Hare Krishna devotees, எல்லாருக்கும் வணக்கங்கள். Hare Krishna Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji, Pranams Prabhuji. நம்ம 18 days course level 1 பகவத்கீதை level 1ல நம்ம வந்து இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். கர்மயோகம். அத நம்ம இன்னைக்கு பார்க்க போற சாப்டரோட பெயர், அத்தியாயத்தின் பெயர். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகத்தை பிரதானமா கொண்டது. அடுத்து வர 6 அத்தியாயங்கள் பக்தி யோகம். அதுக்கு அடுத்து வர 6 அத்தியாயங்கள் ஞான யோகம் அப்படின்ற முறையில. இப்ப நம்ம பாக்குறோம் யோகம் அப்படின்றது ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கும் சாதனம், அதுதான் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கும் சாதனம், அதுதான் யோகம். அப்ப நம்ம பகவானோட நம்ம இணையணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி யோக முறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ம யோகம். நம்ம செய்யற செயல் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்றது கர்ம யோகம். அதுக்கப்புறம் ஞானத்தை வளர்த்துக்கிறது. நம்ம ஆன்மீகத்துல பகவானை பத்தின விஷயங்கள், வேதங்கள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட ஞானம் அதிகரிக்குது இல்லைங்களா? அந்த முறையில நம்ம பகவானோட நம்மள சம்மந்தப்படுத்திக்கிறது. இன்னொன்னு பக்தி, பக்தி தொண்டு, பக்தி சேவை செய்யறதன் மூலியமா நம்ம பகவானோட சம்மந்தப்படுத்திக்கிறது. அப்ப யோகம்ன்றது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கும் சாதனம். அது நம்ம கர்மயோகம் செயல் மூலியமா பண்ணலாம், ஞானத்தை வளர்த்துக்கிறது மூலியமா செய்யலாம், பக்தி மூலியமா செய்யலாம். இன்னொன்னும் இருக்கு, தியான யோகம், அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா? அந்த முறை, அந்த முறையிலயும் நம்ம யோக முறை பகவானோட நம்மள சம்மந்தப்படுத்திக்க முடியும் அப்படின்றது. இந்த விஷயங்கள் எல்லாமே தான் பகவான் நமக்கு பகவத்கீதையில உபதேசம் கொடுக்குறாங்க. அப்ப ஏதாவது ஒரு முறையில நம்ம வந்து பகவானோட சம்மந்தப்படணும். அதுதான். ஏன்னா நம்மளோட நிலைப்பாடு நேற்று நம்ம 2வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஏன்னா அந்த நிலைப்பாடை நம்ம மறந்துட்டு இந்த சரீரம் சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுதான் நமக்கு ரொம்ப பிரதானமா தெரியுது இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறது எல்லாமே இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் நிறைய தருவோம். ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம நிறைய யோசிக்காம விட்டுறோம். அந்த முறையில் நம்ம நேத்திக்கு நம்மளுக்கு பகவான் என்ன 2வது அத்தியாயத்துல என்ன நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருந்தாங்கன்ற நம்ம நேத்தி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற அந்த ஆத்ம யோகத்தை நமக்கு கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா? ஆத்ம நிலைப்பாட்டை, செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல நம்ம இருக்கணும். சித்தமுனி அவங்கள பத்தி எல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கும் போது இப்ப கர்மயோகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கர்மா அப்படின்றது செயல். நம்மளோட இயல்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம செயல்கள் எதிரோ ஒன்றுல ஈடுபட்டுக்கிட்டே தான் இருப்போம் இல்லைங்களா? வேணா கொஞ்ச நேரம் டயர்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுப்போமே தவிர, அது கூட வந்து என்னது, மனம் அமைதியா இருக்குது அப்ப கூட இல்லைங்களா? அந்த வகையில் நம்ம வந்து செயல்கள்ன்றது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு செயலை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நித்தியப்படி ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி நம்ம செயல்கள் செய்யும் போது ஒரு செயலுக்கும் ஒரு பலன்கள்ன்றது கண்டிப்பா உண்டு. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதற்கு கண்டிப்பா ஒரு பலன் உண்டு. நல்ல செயல் செஞ்சோன்னா புண்ணியங்கள் நமக்கு சேரும், பாப செயல்கள் செஞ்சோன்னா பாபம் வந்து சேரும். கர்மன்றது ரொம்ப ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்ப எப்படின்னா, இப்ப ஒரு குழந்தை இருக்கு, அது போய் விளக்குல உள்ள நெருப்பை தொடுது அப்படின்னும் போது அதுக்கு தெரியாது நெருப்பு தொட்டா சுடும் அப்படின்னு, தெரியாம தொட போகுது. அப்ப அந்த நெருப்பு குழந்தையா இருக்கு, அதுக்கு தெரியாதே, அதனால நம்ம சுட வேணாம் அப்படின்னு இருக்குமா? கிடையாது. நெருப்போட இயல்பு என்னது, யாரு தொட்டாலும் சுடும் இல்லைங்களா? இப்ப நமக்கு தெரியும், தொட மாட்டோம். குழந்தைக்கு தெரியாது, ஆனா அதுவும் தொட்டாலும் சுடதான் செய்யும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் கர்மம்ன்றது. நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் அதோட பலன் நமக்கு கண்டிப்பா உண்டு. அப்ப நம்ம இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஒரு நாளும் நம்ம ஒரு நிமிடமும் நம்ம ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு செயலுக்கும் பலன்கள் உண்டு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த பலனை நம்ம வந்துட்டு, இப்ப நம்ம கஷ்டம் வரவே கூடாது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம பாப செயல்கள்ல ஈடுபடக்கூடாது. அப்ப இந்த மாதிரி பாகுபாடு தெரியணும் இல்லைங்களா? சரி எது தவறு எது, எந்த செயல் செய்யலாம், எந்த மாதிரி செயல் செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஞானம் நமக்கு அவசியம் தேவைப்படுது இல்லைங்களா? அந்த வகையில பகவான் நமக்கு கொடுக்குற யோகம் தான் கர்ம யோகம். ஏன்னா நம்ம நித்தியமா செயல்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம்.
எந்த ஒரு ஆத்மாவும் செயல் செய்யாம இருக்க போறது இல்லை. அப்ப அந்த செயலை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத பகவான் நமக்கு கர்ம யோகத்துல விளக்கம் கொடுத்திருப்பாங்க, உபதேசம் கொடுத்திருப்பாங்க. செயலின் யோகம் அப்படின்றது பொதுவா இந்த யோக முறைன்றது ஒரு லேடர், ஏணிப்படி மாதிரி நம்ம பிரமிடா பார்த்தோம் அப்படின்னா, அடிப்படையில என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கர்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. கர்மீஸ்ன்னு சொல்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கை, ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம்லாம் இருக்காது. அந்த உண்ண உணவு, அதுக்கப்புறம் உறக்கம், அதுக்கப்புறம் ரீப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் தன்னை பாதுகாப்பா வச்சுக்கிறது. ஈட்டிங், ஸ்லீப்பிங், மேட்டிங், டிஃபெண்டிங், இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அந்த வகையில இருப்பாங்க. வேதம்லாம் தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, பகவான் தெரியாது. நம்ம நல்ல மனநிறைவோட நல்லா சாப்பிடணும், நல்லா உறங்கணும், ரீப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் நம்மள பாதுகாப்பா வச்சுக்கணும். இந்த வகையில பாத்தீங்கன்னா பசு பட்சிகளும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. மனிதர்களையும் ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவங்க இந்த ஒரு நிலைப்பாட்டுலதான் இருப்பாங்க. அவங்க நம்ம கர்மிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த நிலைப்பாட்டுல இருந்து கொஞ்சம் உயர்ந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா கர்ம யோகத்துல உள்ளவங்க. சரிங்களா? அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே வேதங்கள்லாம் தெரியும், வேதத்தின் முறைப்படி செய்வாங்க, ஆனா பலனை எதிர்பார்த்து செய்வாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கர்ம யோகால உள்ளவங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஒருத்தவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்படுறாங்க, இல்ல இந்திரன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்லாம் இருந்தாங்கன்னா, அதற்கான முறை வேதங்கள்ல குறிப்பிட்டப்பட்டிருக்கும். அப்ப அந்த முறையில இப்ப புத்திர காமிஷ்டி யாகம் பண்றது, அஸ்வமேத யாகம் பண்றது, இந்திரன் ஆகணும்னா இந்த மாதிரி இந்த தானம் பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த தர்மம் பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வேதத்தின் முறைப்படி, தர்மத்தின்படி அவங்க செயல்கள் செய்வாங்க. ஆனா பலனை எதிர்பார்த்து செய்வாங்க. ஏதோ ஒரு பலனை அடையணுன்றதுக்காக செய்யற ஒரு விஷயம். இப்ப நம்ம கூட நிறைய பார்ப்போம் இல்லைங்களா? விளக்கு பூஜை பண்ணுவோம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பூஜை புரஸ்காரங்கள் நமக்கு குறிப்பிட்டு கொடுப்பாங்க, அதை பண்ணுவோம். எதுக்காக பண்ணுவோம்னா, ஏதோ ஒரு விஷயம் வேண்டி நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம கோயில்ல போய் நம்ம ஒரு பரிகாரமா செய்வோம். அந்த மாதிரி ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்ன்றது கர்ம யோகம்ன்றது நம்ம பாக்குறோம். அதுக்கும் மேல இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலை என்னன்னா சகாம கர்ம யோகம் அப்படின்றது. அதுல எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பகவானுக்காக செயல்கள் செய்வாங்க, ஆனா தனக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க அந்த விஷயத்த. எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்ப நல்லா சாப்பிடணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிறது. நமக்கு பிடிச்ச உணவே தான், ஆனா அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிறது. அந்த நிலைப்பாடு சகாம கர்மயோகம். என்னுடைய ஆசையும் அதுல அடங்கியிருக்கும், எனக்கு பிடிச்ச மாதிரி பகவானை வழிபாடு பண்ணுவேன், அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மயோகம் அப்படின்றது இருக்கு. அது என்னன்னா, முழுக்க முழுக்க பகவானுக்காகவே செய்யற செயல் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப அர்ஜுனருக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை, ஆனாலும் தர்மத்திற்காக, பகவானுக்காக அவங்க போர் பண்றாங்க. அவங்க கடமையை அவங்க பற்றுதல் இல்லாம பண்றாங்க இல்லைங்களா? அந்த நிலைப்பாடுதான் நிஷ்காம கர்மயோகம். அவங்களோட செயலை என்னைக்கு விட மாட்டாங்க, விடக்கூடாதுன்னு தான் பகவான் நேத்துக்கு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதாவது 2வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். அதுல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் எண்ணம் கொள்ளாதே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது ஒரு நம்மளோட கடமையை நம்ம செய்யணும், ஆனா பற்றுதல் இல்லாம செய்யணும், பகவானுக்காக, தர்மத்துக்காக செய்யணும். இந்த மாதிரி ஒரு செயல் நிஷ்காம கர்மயோகம்னு சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி கர்மீஸ், அதுக்கப்புறம் கர்மயோகம், அதுக்கப்புறம் சகாம கர்மா, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மான்னு பார்ப்போம். அதுக்கும் மேல உயர்ந்தது என்ன, ஞான யோகம் அப்படின்றது. நிறைய நம்ம ஆன்மீகமான விஷயங்கள், நம்ம எல்லாம் ஏன் இங்க பிறந்திருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, எதனால நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம இருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள், பகவான் யாரு, அவங்களை அடைய மார்க்கம் என்ன, இந்த மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம நிறைய ஆன்மீக விஷயங்கள், நம்மளோட கிரந்தங்களை, பகவத்கீதை, பாகவதம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது, வேதங்கள் தெரிஞ்சுக்கும் போது நம்ம ஞானத்தை வளர்த்துக்கிறோம். அப்ப ஞானம் நல்லபடியா கிடைக்கும் போது அதோட பலனை என்ன இருக்கும், நம்ம தெரிஞ்சுக்கிறது பகவான பக்தி இல்லைங்களா? அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்ப அந்த மாதிரி ஞானத்தை வளர்த்துக்கிறது இன்னும் சிறந்தது. அதுக்கு மேல இன்னொன்னு என்னன்னா அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா தியான முறை. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா ஈடுபட்டாதான் என்ன ஆயிடும், பிறப்பிறப்பு சுழற்சி வந்துடும் அப்படின்றதுனால முழுக்க முழுக்க பகவானை தியானிச்சு அந்த தியான முறையிலேயே அவங்க பகவானை அடைவாங்க. இன்னும் ஒண்ணுதான் பக்தி யோகம்ன்றது. அதை விட உயர்ந்தது பக்தி யோகம். பக்தி யோகம் தான் பிரதானம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, பக்தி யோகம் அப்படின்றது பக்தி சேவை அப்படின்னு அர்த்தம். சேவைனாலே அதுல செயல்னு ஒண்ணு இருக்கு. அப்ப கர்ம யோகம் அதுல இருக்கு. பக்தி சேவை செய்யறோம். அந்த பக்தி யாருக்கு செய்யறோன்ற ஞானமும் நமக்கு இருக்கு.
இல்லைங்களா? பகவானுக்கு செய்யறோம் அப்படின்றது ஞானமும் இருக்கு. அப்ப ஞான யோகமும் அதுல அடங்கிடுது. பகவானுக்கான பக்தி செயல்கள் செய்யும்போது நம்ம இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கும். அப்ப அதுல அஷ்டாங்க யோகமும் அடங்கிடுது. அப்போ இருக்கலே எல்லாமே கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் எல்லாம் அடங்கி இருக்கிற உயர்ந்த நிலைப்பாட்டுல உள்ளதுதான் பக்தி யோகம் அப்படின்றது. அப்படிப்பட்ட பக்தி யோகத்தை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி நம்ம பகவானை அடையணும் அப்படின்றது தாற்பயம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி நிலைப்பாடுகளோட யோக முறைகள் இருக்கு. அதுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கர்ம யோகம் நம்ம பார்க்க போறோம். அதுல பகவான் நமக்கு என்ன குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம் ஸ்லோகங்களோட. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு மங்களாச்சரண் யாராவது வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹேண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி புக்ல இருக்கிறது மட்டும் வாசி. நானு எங்க டாக்டர் கிட்ட வந்திருக்கிறேன். ஓல்டன் கம்ப்ளாண்ட புக்ல இருந்து வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஃபர்ஸ்ட் சொல்றது என்ன மாதாஜி சொல்றது? நம்ம ஓம் ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாபாயம் ததாதி ஸ்வய பதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கியரஜாதம் சககண ரகுநாதயுதம் தம் ஜீவம் சாத்வைதம் சாவத்வதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ணா பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் யுதாம்ச. ஏ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகாந்தா ராதாகாந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தா வன்னேஸ்வரி ஸ்வரு ரிஷபானு சுதேதேவி பிரணமாயி ஹரிப்ரியே. வாஞ்சகல்ப தருப்ஷ கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு ஸ்ரீ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 3 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 2 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதுல அர்ஜுன விஷாத யோகத்துல நம்ம ஆரம்பிச்சோம் 1வது அத்தியாயம். அதுல 5 காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றதுக்கு. அந்த விஷயங்களுக்கான உபதேசங்கள தீர்வுகளை பகவான் 2வது அத்தியாயத்துல கொடுத்திருந்தாங்க. இரக்கம், எல்லாரும் போர்ல இறந்து போயிடுவாங்களே அப்படின்றது அர்ஜுனர் குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அதுக்கு பகவான் ஆத்மா என்னைக்கும் அழியாதது, அதனால யாரும் இந்த சரீரத்தை தான் அவங்க தியாகம் பண்ணுவாங்களே தவிர எல்லாருமே நித்தியமா இருக்கக்கூடியவங்க தான் அப்படின்றத குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அப்ப ஆத்ம தத்துவத்தை பகவான் கொடுத்திருப்பாங்க. நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது. இந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு ஃபியர் போயிடும், பயம் அது நம்மளை விட்டு போயிடும். நம்மள என்னைக்கும் இருக்கிறவங்க, எப்பயும் பகவானோட அனுகிரகத்துல அரவணைப்புல இருக்கிறவங்க அப்படின்ற அந்த தாத்பரியம். அதுக்கப்புறம் இன்பமின்மை அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அதற்கு பகவான் என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, சொர்க்கம் அல்லது ராஜ்யம், இருந்தாலும் சந்தோஷமே அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப செயல், பாபம் சேருமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பகவான் பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. இப்ப அவங்க சொந்த விருப்பத்தின் பேர்ல அவங்க போர் பண்ண போறது இல்லையா? ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, போர் பண்ண விருப்பம் இல்லை. நம்ம பீஷ்மர் துரோணர் எல்லாம் இறந்ததுக்கு அப்புறம், அழிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் அழிக்கவே கூடாது. ஆக்சுவலா இவங்க எல்லாம் எனக்கு எம்எல்ஏ ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க,
அவங்களே வந்து நான் வந்துட்டு அழிக்கிற மாதிரி இருக்கனால எனக்கு போர் பண்ணவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னும் போது பயந்துருந்தாங்க இல்லைங்களா? அப்ப பாவம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க தன்னோட சொந்த விருப்பத்துக்காக அவங்க போர் பண்ணல, தர்மத்துக்காக, பகவானுக்காக அப்படின்னும் போது பக்தி செயல்பாடுல அது வந்துருது. அப்ப பக்தி செயல்பாடுல பாவம்ன்றது இல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்றதுல வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. என் துவாபரம் வந்து கலியுகம் ஆரம்பிக்குது. சோ அந்த பழைய சம்பிரதாயங்கள் அதுல வந்து மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இருமனம் அப்படின்றதுல உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள் அப்படின்றத கொடுத்திருப்பாங்க. அப்போ நமக்கு எப்பயுமே மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் எது சரி தவறு தெரியாம இருக்கிறோம் அப்படின்னா, பகவத்கீதையில பகவான் என்ன மாதிரி கர்மங்கள் சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி ஞானம், என்ன மாதிரி குணம், எப்படி பக்தி, யாருக்கு பக்தி, இந்த விஷயங்களை நம்ம வந்துட்டு தெளிவா ஃபாலோ பண்ணிட்டோம்னாலே நமக்கு என்ன தெரிஞ்சிடும், எது சரி எது தவறு, என்ன செயல்கள் செய்யலாம், என்ன செயல் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவு, தர்மம் அதர்மம் இதெல்லாம் நமக்கு தெரிய வந்துடும் இல்லைங்களா? அப்ப உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். நம்மளோட நிலைப்பாடு என்ன? தர்ம வழியில பகவானுக்கு பக்தி பண்றோம், அந்த நிலைப்பாடு. இப்ப பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜா தான் நம்ம உதாரணமா நிறைய விஷயங்களுக்கு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கஷ்டம் இல்லைங்களா? அவங்க தந்தை கஷுபுவால நிறைய சிரமங்கள் அவங்களுக்கு வந்துச்சு. ஆனா அவங்க எதுக்காவது பயந்தாங்களா? இல்ல. சந்தேகப்பட்டாங்களா? இல்ல. இல்லைங்களா? எந்த ஒரு கவலையும் இல்ல, கலக்கமும் இல்ல. அவங்க செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, நம்பிக்கையோட பக்தி பண்ணாங்க இல்லைங்களா? அந்த நம்பிக்கை பக்தி அது ஒன்னே அவங்களை என்ன பண்ணுச்சு, வந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் பாதுகாத்து அவங்கள ஒரு உத்தமமான பக்தனா அவங்கள உலகத்துக்கு அடையாளம் காட்டுச்சு இல்லைங்களா? அந்த நிலைப்பாடு தான். நம்மளோட வேலை ரொம்ப சிம்பிள். நம்பிக்கையோட நம்ம பக்தி பண்ணணும். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு இந்த ஜட உலகத்துல நம்ம கர்மங்களால வர அந்த கஷ்டங்கள் மலையாட்டம் இருந்தாலும் அது பனி போல விலகிடும் அப்படின்றது அங்க தாற்பயம். நம்மளும் பக்தியில சிறந்து பகவான் நம்ம திருப்தி பண்ண முடியும். அப்ப நம்ம இந்த புரிதலுக்கு தான் நம்ம வரோம். எப்ப நமக்கு இரு மனம் இருந்தாலும் ஆண்டவருக்கு உறுதியுடன் சேவை செய்யுங்கள், அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். துரத்தல் அல்லது செயல், ஏக்கமத அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நிஷ்காம கர்மயோகம், ஞான யோகம் இதை பத்தி நம்ம பார்ப்போம். நியத்தம் குரு கர்ம அப்படின்றது கர்மகாண்டம், கர்ம யோகம் பத்தி பார்ப்போம். பிரவருத்திதம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், அதுல எத்தியத்தாஸ்ரத்தி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய எதிரி இக வைரினம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதெல்லாம் நம்ம 3வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். துரத்தல் அல்லது செயல் அப்படின்றது. இப்ப 2வது அத்தியாயத்துல பகவான் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, அது பகவத்கீதையின் சாராம்சம்னு பார்த்தோம். பகவத்கீதையில கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம்லாம் இருக்கு இல்லைங்களா? இதோட சாரத்தெல்லாம் 2வது அத்தியாயத்திலும் 18வது அத்தியாயத்திலும் பகவான் வந்து குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அப்ப இதுல வந்துட்டு பகவான் இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புத்தி இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி பக்தி பண்றதுதான் சிறந்தது. ஸ்திதா முனி பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, பக்தி சேவையில தன்னுணர்வோட இருக்கிறதா சிறந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன சொன்னாங்கன்னா, எழுந்து போர் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அர்ஜுனருக்கு சந்தேகம், பக்தி தான் சிறந்தது அப்படின்றத நீங்க சொல்லிருக்கீங்க, அப்புறம் மறுபடியும் இந்த கொடூரமான போர்ல என்னை எதுக்கு ஈடுபட சொல்றீங்க அப்படின்றத கேட்பாங்க. ஏதாவது ஒண்ணு, பக்தி தான் சிறந்ததுன்னா பக்தி அது பண்ணா போதுமா, இல்ல இந்த இது செயல் செய்யணுமா, செயலை செய்யறது சிறந்ததா, செயலை துரத்தல் சிறந்ததா, இது ரெண்டுல எது சரி அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதான் துரத்தல் அல்லது செயல், ஏக்கம் மத குறிப்பிட்டு ஒண்ணு சொல்லுங்க அப்படின்றத கேட்டிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நிலைப்பாடு என்ன இருக்குன்னா, ஆன்மீகம்னாலே எல்லாத்தையும் விட்டுட்டு பக்தி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருந்துக்கணும் அப்படின்னு. ஆனா அது வந்து சரியான மார்க்கம் இல்ல. நம்மளோட கடமைகளை செய்துகிட்டே தான் நம்ம பக்தி பண்ணணும்ன்றது. அந்த தாத்பரியம் தான் உயர்ந்ததுன்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க பகவத்கீதையில. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 3.6 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத த்விதீயோऽध्यायः கர்ம யோகः. कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः स उच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி, இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலனின்ப விஷயங்கள்லாம் ஈடுபடாது இருக்கிற அளவுக்கு புலன்களை
கட்டுப்படுத்திக்கிறது. ஆனா புலனின்ப பொருட்களின் மீது மனதை அலைப்பாய விடுபவன். மனசுல ஆசைகள்லாம் இருக்கு. இந்த புலனின்ப விஷயங்கள் நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? புலனின்ப பொருட்கள் அதுதான் நம்ம கவனமா பாத்துக்கணும். அது மேல நம்மளுக்கு ஆசை வந்து பற்று வந்துச்சுன்னா கோபம் வரும். கிடைக்காத பட்சத்துல அந்த கோபம் வந்துச்சுன்னா நம்ம அறிவை இழந்து நம்ம பாபங்கள்ல ஈடுபட்டு நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிடறோம்ன்றத நம்ம பார்த்தோம். அப்ப புலனின்ப பொருட்கள்ல தான் நம்ம அதுதான் கோர் பாயிண்ட். அதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். எது சரி எது தவறு, இது நமக்கு வேணுமா, இதனால நமக்கு நன்மை ஏற்படுமா, பக்திக்கு ஏதுவா இருக்குமா, அந்த விஷயத்துல நம்ம கவனமா இருந்துக்கணும் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி நம்மளோட புலன்களோட செயல்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி, ஆனா மனம் வந்து எப்பயும் புலனின்ப பொருட்கள்லயே தியானிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, போலி மனிதன், தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன். மனம் ஃபுல்லா ஆசை, ஆனா வெளியில எந்த ஆசையும் இல்லாத மாதிரி தன்னோட புலன்களை கட்டுப்படுத்திருக்காங்களே அவங்கள போலி மனிதன்னு சொல்றாங்கன்றத பகவான் இங்க குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மித்யாச்சாரன்னு சொல்லுவாங்க. போலி மனிதன்னா சான்ஸ்கிரிட்ல மித்யாச்சார அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்களை பாக்குறதுக்கு பார்த்தா சன்னியாசி மாதிரி இருக்காங்க. ஆனா இவங்களோட செயல்கள்லாம் எப்படி இருக்கு, தவறான பழக்கங்கள் எல்லாம் இன்னும் அவங்களுக்கு ஆசைகள் விடாம இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி உள்ளவங்கள பிரிட்டண்டர், போலி மனிதன் நம்ம சொல்லறோம். மறுபுறம் இதே மாதிரி இன்னும் சில நபர்கள் இருக்காங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, ஒரு நேர்மையான நபர் செயலில் உள்ள புலன்களை மனதால் கட்டுப்படுத்த முயன்று பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை கிருஷ்ண உணர்வில் தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் சில வகையில மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட மனம் வந்து கட்டுப்பாட்டுல இருக்கும். மனம் வந்து இந்த புலனின்ப விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபடாம எப்பயும் கிருஷ்ண உணர்வுல அந்த நிலைப்பாட்டுல அவங்க தன்னோட வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. அவங்கதான் நேர்மையான நபர் அப்படின்றத சொல்றாங்க. அதற்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு இங்க பூரி ஜெகநாத் மந்திர்னு ஒரிசாவில் இருக்கு இல்லைங்களா? ஜெகநாதர், பலதேவ், சுபத்ரா இவங்க எல்லாம் உள்ள கோயில். அது ரொம்ப பிரதானமான கோயில். அங்க ரத யாத்திரா அப்படின்னு தேர் திருவிழான்றது ரொம்பவே சிறப்பா நடக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் ரத யாத்திரா தேர் திருவிழா அப்போ இந்த மாதிரி அந்த ஒரிசா மாநிலத்தோட அரசர், இப்பயும் அந்த வம்சாவளியில உள்ளவங்க இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த தேர் கிளம்பும் போது அதுக்கு முன்னாடி அந்த இடத்த கொஞ்சம் கிளீன் பண்ணுவாங்க. அவங்க கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ரத்தம் வந்து மூவ் ஆகும். அந்த ஒரு இது மெத்தட ஃபாலோ பண்றாங்க. இப்பயும் அது வந்து நடைமுறையில இருக்கு அந்த வழக்கம். அப்ப அரசர்னும் போது அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க, வெல்தியான பர்சனா இருப்பாங்க இல்லைங்களா? செல்வம்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கே வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக அவங்க தன் செயல்களை செய்யறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி கிரகஸ்தர்களா இருந்தும் அவங்க வந்து பகவானை முன்னிலை வச்சு தன்னோட வாழ்க்கைய தன்னோட செயல்களை அவங்க செய்யும்போது அவங்க வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது சிறந்தவங்க, நேர்மையான நபர் அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், மனத்தை நம்ம கட்டுப்படுத்தணும். எந்த விஷயத்துல, புலனின்ப பொருட்கள்ல அலைப்பாய விடாம மனதை கட்டுப்படுத்தி நம்மளோட செயல்கள் எல்லாம் கிருஷ்ண உணர்வில் நம்ம செய்யறது சிறந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3.9 3.11 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். பிரபுஜி. யஜ்ஞாதா கர்மனோ அந்யத்ர லோகே அயம் கர்ம பந்தனா ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாசர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்களை நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதம் நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். தேவான் பாவய தானேன தேவ பாவயந்து வா பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரம வாப்சதய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்ப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
இப்ப நம்ம பார்க்கறது கர்ம யோகம் பார்க்கிறோம். செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கர்மம்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங். அதோட பலன் வந்து நமக்கு நிச்சயம் உண்டு. தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் பலனை நம்ம அனுபவிக்கணும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம நித்தியப்படி ஏதோ ஒரு கர்மத்துல ஈடுபடுறது நம்மளோட இயல்புன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட கர்மத்தை நம்ம எப்படி பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப என்ன இங்க பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க, விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ற செயல்களை நம்ம வாழ்க்கையில நம்ம அவசியம் செய்யணும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. இது பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யாத ஒரு செயலை செஞ்சோம்னா அது நம்மள என்ன பண்ணும், இந்த ஜட உலகத்தோட நம்மள பந்தப்படுத்தும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். அப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட கடமைகள் இருக்கு இல்லைங்களா? அந்த காலத்துல வந்துட்டு பொதுவா சமுதாயத்துல பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்ற அந்த பிரிவு உண்டு. அதற்கு ஏத்த மாதிரி அவங்க தன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்க செய்வாங்க. அதுவும் யாருக்காக செய்வாங்க, பகவானுக்காக. அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம அர்ஜுனனையே பாக்குறோம். சத்திரியன் அவங்க தன்னோட கடமை என்ன பண்றாங்க, போர் பண்றத பகவானுக்காக அவங்க செய்யறாங்க. அதுதான் சரியான முறை. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்ப கலிகாலத்துல அந்த முறைகள்லாம் இல்லை இல்லைங்களா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்ணவர்கள், சூத்திரர்கள் அப்படின்ற முறைகள் இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நமக்காக என்ன செயல்கள் நம்ம செய்யறோமோ இல்லைங்களா, அந்த செயல்கள் நம்ம பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அது என்னன்றது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். அப்ப நம்ம செய்யற செயல்கள் எதுவா இருந்தாலும் நம்மளோட கடமைகளை நம்ம பகவான் திருப்திக்காக செய்யணும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். இந்த நிலைப்பாட்டுல நம்ம செயல்களை செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பௌதீக உலகத்துல இருந்து நம்ம விடுபட்டு இருப்போம். இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம விடுபட்டு இருப்போம்ன்றதை தெரிஞ்சுக்கிறோம். யாகங்கள் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களும் தேவர்களுக்கும் இடையிலான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எடுத்த உடனே இந்த நிலைப்பாடு நமக்கு ஈஸியா வந்துருமானா கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா? நம்ம இன்னும் தேவர்களை நம்ம வந்து அவசியம் நம்ம என்ன பண்றோம், வழிபாடு பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய தேவருக்கு நம்ம என்ன பண்றோம், சாமிலாம் கும்பிடுறோம் இல்லைங்களா? பொங்கல்லாம் செஞ்சு நம்ம வந்து சாமிலாம் கும்பிடுறோம். அது மாதிரி நம்ம தேவர்களுக்கும் அதே மாதிரி யாகங்கள்லாம், மழை வேணும்னா இந்திரனுக்கு யாகம் பண்றோம், அதனால பூஜை பண்றோம், அதனால நம்மளுக்கு மழை வந்து கிடைக்குது. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வேதத்திலேயே குறிப்பிட்டிருக்கு. நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயம் இந்த உலகத்துல நம்ம அடையணும்னு ஆசைப்பட்டோம்னா அதற்கு வேதத்திலே நமக்கு வழிகாட்டுதல் இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும் போது யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள், அப்ப நம்மளுக்குன்னு சம்ஸ்காரங்கள் இருக்கு. மனித பிறவி நம்ம எடுத்திருக்கோம்னா பிறந்ததுல இருந்து இறக்கும் வரைக்கும் நமக்கு 16 வகையான சம்ஸ்காரங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம அவசியம் கடமையா நம்ம செய்யணும். அதாவது யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்மளோட கடமை. இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி எதனால செய்யணும்னா அப்ப என்ன ஆவாங்க, தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைவாங்க இல்லைங்களா? அப்ப பூமி என்ன பண்ணும், வளங்களை நமக்கு கொடுக்கும். இப்ப பார்த்தோம்னா எதனால இந்த பஞ்சம், பட்னி, பசி இதெல்லாம்னா நம்ம யாரும் வந்து யாகம், தானம், தர்மம் இதெல்லாம் நம்ம சரிமுறை ஃபாலோ பண்றது இல்லை. வேதங்களில் குறிப்பிட்ட முறைப்படி சம்ஸ்காரங்கள்லாம் ஃபாலோ பண்றது இல்லை. அப்ப தேவர்கள் அதனால மகிழ்ச்சி அடையாததுனால என்ன ஆகுது, நமக்கு இயற்கை வளங்கள் நமக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதர்மம் பண்ணும்போது பூமி என்ன பண்ணாது, தன்னோட வளங்களை கொடுக்காது. ஏன்னா அதோட வளங்களை எல்லாம் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணிடுவோம், அதர்மத்துல ஈடுபட்டோம்னா அதுல அர்த்தம் இல்லாம போயிடும் இல்லைங்களா? அதனால வளங்கள்லாம் என்ன பண்ணிடும், பூமி மாத்தா குறைச்சிப்பாங்க. அப்படின்னும் போது இங்க நம்ம என்ன பாக்குறோம், இங்க பகவான் என்ன குறிப்பிடுறாங்க, நமக்கு யாகங்களால் நம்ம செய்யற கடமைகள், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செய்யும் போது தேவர்கள் என்ன அடைகிறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு வளங்களை எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப நம்ம யாகங்கள்லாம் செய்யணும், நம்மளோட கடமைகளை சரிவர செய்யணும். அதே மாதிரி தேவர்களும் அதனால மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு இந்த வளங்கள் எல்லாம் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. இவ்வாறு மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3.13 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராமகிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம். यज्ञाशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः भजते ते त्वकं पापं ये पश्यन्यात्मकारणात्. हरे कृष्णा. டிரான்ஸ்லேஷன் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி?
ஹலோ, ஒரு நிமிஷம். ஸ்கிரீன்ல தெரியுது இல்லைங்களா? யஜ்ஞா விஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைஹி பஞ்யதே தே த்வகம் பாபா யே பஷ்யன் யாத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கின்றார்கள் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம தினப்படி செயல்கள் நிறைய செய்யறோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப செயல்கள்ல நம்ம பிரதானமா ஒரு செயல் செய்வோம், உணவு எடுத்துப்போம் இல்லைங்களா? இந்த சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக, ஹெல்த்தியா இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், உணவு எடுத்துப்போம். அது ஒரு செயல் இல்லைங்களா? அப்ப அந்த உணவுக்காக தான் நம்ம எல்லா வேலையுமே செய்வோம் ஆக்சுவலா இல்லைங்களா? வேலைக்கு போறது எல்லா விஷயங்களுமே அன்பது அந்த உணவு அப்படின்றது ஒரு செயல் இல்லைங்களா? அப்ப அதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். நம்ம எப்பயுமே உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அதை நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த மாதிரி செய்யாம நம்மளோட புலன் திருப்திக்காக நம்ம உணவை தயாரிச்சு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது ஆபத்தையே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பொதுவா நம்ம நிறைய ரிலிஜன் நம்ம பார்ப்போம். எல்லாருமே பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு 2 minutes ப்ரேயர் பண்ணுவாங்க இல்லைங்களா? நன்றி தெரிவிக்கும் விதமா ப்ரேயர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பகவானுக்கு அவங்கவுங்க யார் வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு நன்றிகள் தெரிவிச்சுட்டு தான் உணவு எடுத்துக்கிற வழக்கம். நமக்கும் அது மாதிரி உண்டு. ஆனா நம்ம என்ன பண்ணோம், அதை நம்ம நிறைய காலங்கள்ல வேற வேற மாற்றங்கள் நம்ம கண்ட்ரில வந்ததுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம அந்த பழக்கங்கள்லாம் நம்மள்கிட்ட மறைஞ்சு போச்சு அப்படின்றது அங்க தாற்பயம். அப்படின்போது இப்ப பகவத்கீதையில நம்மளுக்கு என்ன குறிப்பிட்டிருக்காங்க, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு எடுத்துக்கிறது நல்லது. அப்படி இல்லாம நம்ம புலன் திருப்திக்காக உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது பாபத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 3.14 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீ வித்யா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அன்னாத்த பவந்தி பூதாதி பிரஜன்யதனசம்பவஹ யஜ்ஞாத் பவதி பிரஜாதோ யஜ்ஞஹ கர்மசமுத்பவஹ. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாகப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இப்போ நம்ம உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்றதே அங்க தாற்பயம் இருக்கு இல்லைங்களா? நம்ம ஏதோ ஏர்ன் பண்ணோம், நம்ம உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனா ஒரு உணவு அப்படின்னும் போதே அதுல என்னென்ன தாற்பயங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களுடனும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு தானியம் அப்படின்றதே நமக்கு நம்மளோட சக்தியாலதான் அது நமக்கு கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது இல்லைங்களா? ஒரு ஒரு விதையிலிருந்து ஒரு செடி வளரணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, பஞ்சபூதங்கள் தேவை. நீர், அப்புறம் நெருப்பு, சூரிய ஒளி இல்லைங்களா, அப்புறம் காற்று, மண் வளம், இதெல்லாம் இருந்தாதான் அந்த விதையிலேருந்து உயிர் வரும். அதுல இருந்துதான் நம்மளுக்கு உணவு கிடைக்குது அப்படின் போது இப்ப இந்த பஞ்சபூதங்களும் யாரு? தேவர்களை யார் உருவாக்குனாங்க? பகவான் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி இயற்கையோட அனுகிரகத்தால மட்டுமாதான் நம்மளால என்ன பண்ண முடியுது, நம்மளால உணவு எடுத்துக்க முடியுது. இப்ப நம்ம நினைப்போம், நம்ம பணம் வச்சுக்கோ, நம்ம வாங்குறோம், நம்ம சாப்பிடுறோம், இதுலயே நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா ஒரு தானியம் உருவாகிறதுக்கு, ஒரு கிடைக்கிறதுக்கு, வளர்றதுக்கு பஞ்சபூதங்களோட அனுகிரகம் இருக்கணும், பகவானோட அனுகிரகம் இருக்கணும். அப்பதான் நமக்கு அந்த உணவு நம்மளுக்கு கிடைக்கும். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை நன்றி தெரிவிக்கும் விதமா நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றதாங்க தாற்பயம்.
அப்ப மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களும் எல்லா ஜீவன்கள் உடலும் வாழ்கின்றன. யாகத்தால் மழை. எப்ப மழை நமக்கு நல்லபடியா கிடைக்கும்? நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, நம்ம செய்ய வேண்டிய யாகங்கள், புனஸ்காரங்கள், சம்ஸ்காரங்கள் இதெல்லாம் நம்ம நல்லா செய்யும் போது தேவர்கள் மகிழ்ந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க? மழையை நமக்கு கொடுப்பாங்க. விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுதான் இந்த சார்ட். பகவான் ஃபர்ஸ்ட் உருவாக்குறாங்க. அவங்க கிட்டே இருந்து என்ன ஆகுது? பிரம்மா அடுத்து அதாவது கர்ப்பத கஷாய விஷ்ணு அவங்களோட நாபியிலிருந்து தாமரை மலர் வரும். அந்த தாமரை மலர் ஃபர்ஸ்ட் பிரம்மாவை சிருஷ்டி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிரம்மாவுக்கு வேதங்களை கொடுப்பாங்க. வேதங்களோட துணையை கொண்டு பிரம்மா என்ன பண்ணுவாங்க? இந்த உலகத்தை உருவாக்குவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப வேதம் தான் ஆதாரம். அதுலதான் நம்ம எல்லா விஷயமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த வேதத்தின் மூலியமா நமக்கு என்ன தெரியுது? நம்மளோட கடமைகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன மாதிரி பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம ஃபாலோ பண்ணணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம யாகங்கள்லாம் செய்யும் போது தேவர்கள் மகிழ்ந்து நமக்கு மழையை கொடுக்குறாங்க, வளங்களை கொடுக்குறாங்க. அதனால நமக்கு தானியங்கள் கிடைக்குது. அந்த தானியங்களால நம்ம பிரசாதம் உணவு எடுத்துக்கிறோம். அந்த உணவை நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றது அங்க தாத்பரியம். ஏன்னா பகவான் அவங்க கிட்ட இருந்து எல்லாமே உருவாகி இருக்கணும் போது திரும்ப நம்ம என்ன பண்றோம்? பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுதான் சிறந்த முறை. இப்ப நம்ம வெளியில போறோம், யாரோ நமக்கு ஒரு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நன்றின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி சொல்லாம வந்துட்டோம்னா மனசு உறுத்தும். நம்மளுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணாங்களே, நம்ம அவங்களுக்கு நன்றி கூட சொல்லாம வந்துட்டோமே அப்படின்னு நம்ம மனசு வேதனைப்படும் இல்லைங்களா? அப்போ இவ்வளவு விஷயங்களும் சூரியனை உருவாக்கி, நீர்வளம் கொடுத்து, நிலவளம் கொடுத்து, காற்று எல்லாமே பகவான் நமக்காக உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட பகவானால நமக்கு கிடைச்ச இந்த தானியம் உணவை நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா அவங்களுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா அது சிறந்த முறை இருக்காது. இன்னொரு விஷயமும் நம்மள்கிட்ட பொதுவா கேட்கறது என்னன்னா, சாமிக்கு கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, சாமி சாப்பிட்டா கொடுப்பீங்களா? சாமி சாப்பிடுறாங்களா அப்படின்லாம் கேட்பாங்க இல்லைங்களா? அது என்னன்னா, எப்பயுமே நம்மளுக்கு இந்த ஆன்மீகம்ன்றது உணர்றதுதான். இப்ப நம்ம லிவிங் என்டிட்டி நம்மளுக்கு தெரியுது, உயிர் இருக்குன்னு நம்ம சொல்றோம். உயிரை கண்ணால பாத்திருக்கோமா? இல்ல இல்லைங்களா? ஆத்மாவை கண்ணால பாத்திருக்கோமா? இல்ல. அப்ப நம்ம கிட்ட ஆத்மா இல்ல, உயிர் இல்ல நம்மளால சொல்ல முடியுமா? இல்ல. அந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஆன்மீகம், இந்த ஆத்மா, பகவான் இதெல்லாம் உணர்தல் தான். அதை நம்ம பக்தியில உணரும் போதுதான் நம்மளுக்கு அதோட தாத்பரியம், அதோட மகிமைகள்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில பகவான் உணவு எடுத்துக்கிறாங்களா அப்படின்லாம் கேட்டா, இந்த விஷயத்துல நம்ம ஒரு விஷயம் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி தரோம்னு வச்சுக்கோங்க. அந்த சாக்லேட்லயே குழந்தை நம்மளுக்கு கொஞ்சம் உடைச்சு கொடுக்குது, நீங்களும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுருவோமா? இல்லைங்களா? உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த அன்பை தான் பார்ப்போம். நம்ம குழந்தை நம்ம மேல அன்பா நமக்கு கொஞ்சம் கொடுக்குதே அப்படின்னு அந்த அன்புல மனசு பூரிப்படையும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம திரும்பி என்ன பண்ணுவோம்? அந்த சாக்லேட்டை நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை தான் நம்ம பார்த்து சந்தோஷப்படுவோம். அதுதான் நம்மளோட இயல்பு, அதுதான் உண்மையான அன்பு இல்லைங்களா? அந்த வகையில நம்ம பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணும்போது நமக்கு பகவானால் கிடைக்கப்பட்ட உணவை நம்ம பகவானுக்கு மனப்பூர்வமா ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கும் போது பகவான் அதுல இருந்து என்ன எடுத்துக்கிறாங்க? நம்மளோட அன்பையும் பக்தியும் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி பகவான் திருப்திப்படும் போது அந்த உணவு ரொம்ப உயர்ந்த சக்தியோட இருக்கும். அதை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறோம். அதனால்தான் இங்க நம்ம பார்த்தோம், யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம இப்ப உணவை எப்படி எடுத்துக்கணும்ன்றத பார்த்தோம். அது நம்மளோட ஒரு பிரதானமான செயல் இல்லைங்களா? இந்த சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகயாவது நம்ம உணவு எடுத்துக்கிட்டே தான் ஆகணும். அதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்ப கலியுகத்துல இருக்கோம். கலியுகத்துல நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது. சரிங்களா? 4 யுகங்கள் இருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்கள் உண்டு. இப்ப நம்மளுக்கு வருடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் டிசம்பர் வரும். டிசம்பர் முடிஞ்சோடனே முடிஞ்சிருதா எல்லாமே? இல்ல. மறுபடியும் என்ன ஆகுது? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அடுத்த வருஷம் நம்ம வாழ ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதே மாதிரி வாரங்கள்னாலும் சண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் மறுபடியும் சுழற்சி வருது. மறுபடியும் சண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் அப்படின்னு சுழற்சி இருந்துகிட்டே தான் இருக்கு இல்லைங்களா? நம்மளோட பிறப்பிறப்பு சுழற்சியும் அதே மாதிரிதான் நடந்துகிட்டே இருக்கு. அப்படின் போது நம்ம இந்த யுகங்கள் அப்படின்றதுன்னா 4 யுகங்கள்.
சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்ற சுழற்சியில இந்த ஜட உலகம் இயங்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இயங்கும்போது ஒரு யுகத்திலையும் ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி பகவானை அடையறதுக்கான மார்க்கமா நமக்கு வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. சத்தியுகத்துல நம்ம பிறந்தோம் அப்படின்னா நமக்கு வாழ்நாள் 1,00,000 ஆண்டுகள். அப்போ நிறைய தர்மமே நிலைச்சிருக்கும் அந்த காலத்துல, சரிங்களா? ரொம்ப கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த யுகம் நல்ல தர்மமே சேஷிச்சிருக்கும். நிறைய ஆயுள் காலம், பீப்புள்லாம் ரொம்ப தெளிவா இருப்பாங்க, தர்ம நிலையில இருப்பாங்க. அப்ப அந்த யுகத்துக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னன்னா மெடிடேஷன். பகவானை மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம தியானிக்கும் முறைதான் நமக்கு கொடுத்த பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்ப மனம் இந்த அளவுக்கு சஞ்சலம்லாம் பட்டிருக்காது, சரிங்களா? அந்த சத்தியுகத்துக்கூட பிரிஸ்கிரைப் டியூட்டி மெடிடேஷன். அதுக்கப்புறம் தாபரயுகம் அப்படின்னும் போது அதுல யாகங்கள்லாம் செஞ்சு நம்ம பகவானை திருப்தி பண்ணணும். அதுதான் பிரிஸ்கிரைப் டியூட்டி. யாகம்ன்றது இந்த நம்ம அக்னி நெருப்பு வளர்த்து ஹோம குண்டத்துல அப்புறம் அதுக்கான பூஜைகள்லாம் பண்றோம் இல்லைங்களா, அந்த நிலைப்பாடு அதுதான் நமக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்போ 10,000 ஆண்டுகள் ஆயுள் காலம் வரும். அப்போ கொஞ்சம் லைட்டா அதர்மங்கள்லாம் இருக்கும், ஆனா மேக்சிமம் தர்மமா இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. அப்ப யாகங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் துவாபர யுகத்துல 1000 ஆண்டுகள் நம்மளோட கால அளவு ஆயுள் காலம். அப்போ கோயில் வழிபாட்டு முறையில நம்ம வழிபாடுகள் பண்ணணும், 6 கால பூஜைகள்லாம் பண்ணி நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்ற நிலைப்பாடு. அப்போ கொஞ்சம் அதர்மமும் தர்மமும் கலந்துருக்கும், இந்த மாதிரி நிலைப்பாடு. அப்போ பிரிஸ்கிரைப்டி டெம்பிள் வர்ஷிப்னு சொல்லுவாங்க, விக்கிரக வழிபாடு. அதுக்கப்புறம் கலியுகத்துல நம்மளோட ஆயுள் காலம்ன்றது 100 ஆண்டுகளா இருக்கும். அப்போ நம்ம ரொம்பவே மந்த புத்தியா இருப்போம். அப்புறம் மிஸ்கைடட், ஈஸியா நம்மள தவறான மார்க்கத்துக்கு எடுத்துட்டு போக முடியும், அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஃப்ரெஜைலா இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லேசினஸ், ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும். அதுக்கப்புறம் அறியாமை அதிகமா இருக்கும். அப்புறம் மனம் எப்பயும் சஞ்சலமாவே இருக்கும், அதுதாங்க பிரதானமா இருக்கும் கலியுகத்துல. அதர்மம் நிறைய இருக்கும், ஃபால்ட் நிறைய குறைபாடுகளோட உள்ள கலியுகம். இதுல நம்ம வாழும்போது நம்மளால தவம் பண்றதோ இல்லைன்னா யாகம் பண்றதோ, ஏன்னா யாகம் பண்ணணும்னா கொஞ்சம் பியூரிபிகேஷன்லாம் இருக்கணும் இல்லைங்களா, மந்திர உச்சாரணம் பண்ணும்போது. இந்த கோயில் வழிபாட்டு முறை பண்றதுன்றலாம் ரொம்ப கொஞ்சம் சிரமமான விஷயம். அதனால பகவான் நமக்கு கொடுத்திருக்கிற பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன, கலியுகத்துல உள்ள மக்களுக்கு கொடுத்திருக்கிற பிரிஸ்கிரைப் டியூட்டி நாம சங்கீர்த்தனம், ஹரிநாம சங்கீர்த்தனம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படின்ற பட்சத்துல சைத்தன்ய மகாபிரபு அவங்கதான் பகவானோட அவதாரமே, சரிங்களா? கிருஷ்ணரோட அவதாரமே சைத்தன்ய மகாபிரபு. அவங்க அவதாரம் எடுத்திருக்காங்க. பகவானோட பிரதானமான அவதாரங்கள் தச அவதாரங்கள் நம்ம பாக்குறோம். இதை தாண்டி நிறைய பகவான், இப்ப வியாசர் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அவங்களும் பகவானோட இன்கார்னேஷன் தான். கபிலர் அவங்களும் பகவானோட இன்கார்னேஷன் தான். இந்த மாதிரி நிறைய ஹிடன் அவதாரங்கள் நம்ம நிறைய பார்ப்போம். அந்த வகையில சைத்தன்ய மகாபிரபு அவங்க பகவான் கிருஷ்ணரோட அவதாரமே தான். 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவதாரம் பண்ணாங்க. கலியுக மக்களுக்கு இந்த குறைபாடுகள்லாம் இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா, மந்த புத்தி, அப்புறம் சோம்பேறித்தனம், அப்புறம் நாலேஜ் கம்மியா இருக்கிறது, அப்புறம் நம்மளோட ஆயுள் காலம் கம்மியா இருக்கிறது, நிறைய டிஸ்டர்ப்டா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்ப நமக்கு பக்தி எப்படி பண்ணணும்னு தெரியாது, அதுல ஆர்வமும் இருக்காது. அப்ப பக்தி எப்படி பண்ணணும்ன்றத சொல்லி கொடுக்கறதுக்காகவும் ஹரிநாமத்தை நமக்கு கொடுக்கறதுக்காகவும் அவதாரம் பண்ணாங்க. அப்ப யார் கூட வந்தாங்க, பகவான் எப்பயும் தனிச்சு வர மாட்டாங்க இல்லைங்களா, அவதாரம் எடுக்கும்போது தன் கூட எல்லா டிவோட்டிஸோடையும் தான் அவங்க வருவாங்க. எப்பயுமே கிருஷ்ணருக்கு தனியா இருக்க பிடிக்காது, டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல சந்தோஷமா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில சைத்தன்ய மகாபிரபு அவங்க அவதாரம் எடுக்கும்போது நித்யானந்த பிரபு அவங்களும் வந்தாங்க. அவங்கதான் பலராமர், அவங்களோட இன்கார்னேஷன். அத்வைதாச்சாரியர் அவங்க சிவபெருமானோட விஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு பாக்குறோம். அப்புறம் கதாதரர் ராதாராணி அவங்களோட அவதாரம். ஸ்ரீவாஸ் நாரதரோட இன்கார்னேஷன், சரிங்களா? இந்த மாதிரி 5 பேர் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஹரிநாமத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். இது பாகவத்துல 11வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 32வது ஸ்லோகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்களை 5 பேரையும் தான் நம்ம பஞ்சதத்வான்னு சொல்லுவோம். சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைதாச்சாரியர், கதாதரர், ஸ்ரீவாஸ். இவங்க 5 பேரையும் பஞ்சதத்வான்னு சொல்லுவோம். இவங்க எல்லாரும் தான் நமக்கு நாம சங்கீர்த்தனத்தை உபதேசம் பண்ணாங்க, கொடுத்தாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இப்ப இன்னொரு செயல், நம்ம இப்ப முன்னாடி பார்த்தது ஆகாரம் எடுத்துக்கிற முறை பார்த்தோம், அது ஒரு செயல். இப்ப நம்ம கலியுக தர்மம் நாம சங்கீர்த்தனம், அது நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ யாருனால நம்மளுக்கு கிடைச்சது,
ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சைத்தன்ய மகாபிரபுவால இல்லைங்களா, பஞ்ச தத்துவால. அதனால ஃபர்ஸ்ட் அவங்களோட பஞ்சதத்துவ மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். அவங்களுக்கு நன்றிகள் தெரிவிக்கும் விதமா அதுக்கப்புறம் நம்ம பக்தியில் நல்லா முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற நினைப்போட நம்ம ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த அப்படின்றத நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். அப்போ கலியுகத்தோட தர்மம் தெரிஞ்சுக்கிட்டோமா, இதை நம்ம அவசியம் செய்யணும். ஏன்னா நம்ம நிறைய செயல்கள் ஒரு நாளைக்கு செய்யறோம். இந்த மாதிரி ஹரிநாமம் கலியுக தர்மம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அவசியம் நம்ம என்ன செய்யணும், அந்த செயலை நம்ம வாழ்க்கையில அவசியம் கடைபிடிக்கணும். 1 ரவுண்ட் செய்யணும். அதாவது இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு மாலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி செய்யறதுக்கு 10 நிமிஷம் ஆகும் பொறுமையா பண்ணோம்னா. ஆரம்பத்துல கொஞ்சம் 1/4 மணி நேரம் கூட ஆகலாம். ஆனா கொஞ்சம் பழக்கம் வந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம், 7ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். அப்ப நம்ம பகவான் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு நாளும் நமக்கு எவ்வளவு நேரம் பகவான் கொடுக்குறாங்க, 24 மணி நேரம் நம்மளுக்கு டெபாசிட் பண்றாங்க இல்லைங்களா. அந்த 24 மணி நேரத்துல நம்ம அவசியம் ஒரு 10 நிமிஷம் என்ன பண்ணணும், கலியுக தர்மமான ஹரிநாமத்தை நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம சொல்லணும். குறைஞ்சபட்சம் ஒரு தடவையாவது, அதாவது ஒரு மாலையாவது நம்ம அவசியம் சொல்லணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வேதத்தின்படி நம்ம செயல்களை நம்ம செய்யணும். அப்ப கண்டிப்பா நம்ம பேச விருப்பப்படுவோம் இல்லைங்களா. அப்ப ஏதோ ஒண்ணு பேசி பிரச்சனையை வாங்கிக்கிறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஹரிநாமத்தை நல்லபடியா உச்சரிச்சோம்னாலே நம்ம கிட்ட மத்த பிரச்சனைகள் எதுவுமே நம்ம கிட்ட ரொம்ப நெருங்காது இல்லைங்களா. நம்மளோட பாவத்தையும் தொலைக்கும் பகவான் நாமம். ஏன்னா பகவானுக்கு எவ்வளவு சக்தியோ அதே அளவுக்கு பகவான் நாமத்துக்கும் சக்தி அதிகம். அப்படின்னும் போது நம்மளையும் பியூரிபிகேஷன் பண்ணும், ஆன்மீகத்திலும் முன்னேற்றம் கிடைக்கும். இதனால நம்ம வெளியுலக விஷயங்களையும் ரொம்ப தலையிடாம இருக்கும். அதனால வர பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விலகி இருக்க முடியும். அப்ப இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய கலியுக தர்மம் பிரதானமான ஹரிநாமத்தை நம்ம நிச்சயம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு கொடுத்த 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு, அதுல நம்ம எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உச்சரிக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 3.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। प्रणाम माता जी, हरे कृष्णा। यत् यत् आसरति श्रेष्ठ तत्तत्येव दरो जनग स यत् प्रमाणं गुरुदे लोकस्तत्तनुवर्तते। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी. ट्रांसलेशन வாசிக்கிறீங்களா மாதா ஜி? வாசிக்கிறேன் மாதா ஜி. வாசிச்சுக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர் அப்படின்றத பாக்குறோம். நம்ம பாக்குறது கர்மயோகம். நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கிட்டு வரோம். 2 செயல்கள் பார்த்துட்டோம். ஒண்ணு கலியுக தர்மம், நாம சங்கீர்த்தனம். நம்ம எல்லாருக்குமே பேச ரொம்ப பிடிக்கும். அப்படின்னு பேச விருப்பப்படுறோம்னாலே நம்ம என்ன பண்ணலாம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஹரிநாமமா இருந்ததுன்னா இன்னும் உத்தமம் இல்லைங்களா. அந்த ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கலியுக தர்மம். இன்னொன்னு என்ன பார்த்தோம், உணவு எடுத்துக்கும் முறை. ஏன்னா உணவுன்றது தானியம் மலர், அந்த உயிர்ல இருந்து, விதையிலிருந்து, பஞ்சபூதங்கள்ல இருந்து, தேவர்கள், பகவான் எல்லாமே அதுல அடங்கி இருக்கு. அப்படின்னு நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம உணவு எடுத்துக்கணும்ன்றதையும் நம்ம பார்க்கிறோம். 2 செயல்கள் பார்த்துட்டோம். இப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்லோகத்துல பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். நம்ம என்ன செய்யறோமோ அததான் பின்னாடி வரவங்க ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா. இப்ப எதற்காக பகவான் அவதாரங்கள் நிறைய எடுக்கிறாங்க, பகவானோட லோகம் வைகுண்டம் இல்லைங்களா, வைகுண்டம் கோலோகம். பகவான் அங்க ஏகாந்தமா இருக்கலாம், எந்த ஒரு கவலையுமே இல்லை இல்லைங்களா. ஆன்மீக உலகம் எவ்வளவு சிறப்பா இருக்கும் இல்லைங்களா. அப்படி இருக்கும்போது இந்த ஜட உலகத்துல ஒரு ராமர் அவதாரம் எடுத்து காட்டுல போய் சிரமப்பட்டு அதுவும் சீதையம்மா வேற பிரிஞ்சிருந்து ஏகப்பட்ட கஷ்டங்களையும் அவங்க அனுபவிக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னா இல்ல. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ராமர அவதாரம் எடுக்கிறாங்க, நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க. கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கிறாங்க. இது மாதிரி வாமனர், நரசிம்மர், இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. நமக்கு உபதேசம் கொடுக்குற மாதிரி கபிலர் அவதாரம் இந்த மாதிரி எடுக்கிறாங்க. வியாசராவும் இன்கார்னேஷன் அதெல்லாம் சக்தி ஆவேஷ அவதாரம் சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி நாரதர், 4 குமாரர்கள், இந்த மாதிரிலாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. இப்ப இந்த மாதிரி அவதாரங்களை எதற்காக பகவான் எடுக்கிறாங்க,
நமக்கு வழிகாட்டுறதுக்காக இல்லைங்களா? ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், ஒரு அரசன் எப்படி இருக்கணும், ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு சகோதரன் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ராமரா பகவான் என்ன பண்றாங்க, வாழ்ந்து காட்டுறாங்க நமக்கு. அப்ப நம்ம ராமாயணம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு தெரியுது ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், ஒரு அரசன் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி பாட்டெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம நல்லபடியா நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ இந்த இந்த இடத்துல எதுக்காக இதை பகவான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காரணம் என்னன்னா, இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அவங்களோட நிலை என்ன, சத்திரியன். அவங்க போர் பண்ணணும், தர்மத்தை நிலைநிறுத்தணும், பாதுகாக்கணும் மக்களை. அது அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. இப்ப அர்ஜுனன் நான் போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா, பின்னாடி வரவங்க என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனனே போர் பண்ணல, நாங்க எதுக்கு பண்றது, நாங்களும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அப்ப அவங்களும் அவங்களோட தர்மத்தை என்ன பண்ணிடுறாங்க, கடைபிடிக்காம விட்டுருவாங்க. அதனால பகவான் என்ன சொல்றாங்க, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர் அப்படின்ற நம்ம பாக்குறோம். தன் செயலால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. இப்ப அர்ஜுனனை நம்ம பாக்குறோம். அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது, நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது பகவானுக்காக, தர்மத்துக்காக இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளும் நம்ம செயல்களை செய்யும்போது என்ன பண்ணுவோம், இந்த நிலைப்பாட்டுல இருக்கா அப்படின்னு நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா? அதான் இங்க நம்ம பாக்குறோம். எப்பயுமே பகவத்கீதைன்றது பகவான் அர்ஜுனன் மூலமா நமக்கு சொல்றாங்க. அப்ப நம்மளும் இப்போ நம்ம ஃபேமிலியில நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாம் நம்ம என்ன பண்ணோம், எந்த செயல் செஞ்சாலும் பகவானுக்காக தர்ம வழியில நம்ம செய்ய பழக பழக என்ன ஆகும், நம்ம ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறோம். பின்னாடி வர ஃபேமிலியில உள்ளவங்க அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நம்ம சாண்டிங் பண்றோம் அப்படின்னும் போது அவங்க எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, சாண்டிங் பண்ணுவாங்க. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், பகவான் நமக்கு கொடுத்த கடமைகளை நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்ணும்போது நமக்கு பின்னாடி வரவங்களும் அதை நல்லபடியா ஃபாலோ பண்ணுவாங்க. இது நம்மளோட கடமையும் பொறுப்பும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்க அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க, நீ போர் பண்ணலன்னா உனக்கு பின்னாடி வரவங்களும் போர் பண்ணாம போயிடுவாங்க, அதனால நீ அவசியம் போர் பண்ணணும் அப்படின்றத எடுத்து கொடுக்குற ஸ்லோகமா நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3.36, 38 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராம் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். அர்ஜுன வாச அதக்கேன பிரக்யுத்தோ ஹயம் பாபம் சரதி புருஷ அனிச்சன்ன அபிவாஷனோ வரிவாசனோ பலாத்திவ நியாஜுத. அர்ஜுனன் கூறினான், விஷ்ணு குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? சான்ஸ்கிரிட்ல இருக்கு. தூமேனாவிரியதே வஹ்னர் யதா தர்ஷோ மலேன ச யதோல்பேனாவ்ரு தோ கர்ப்பஸ் ததா தேனாதம் ஆவருதம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்ப பார்த்தோம்னா 3.36 ஸ்லோகம் நமக்காகவே அர்ஜுனர் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? நம்ம பொதுவா நம்ம இந்த உலகத்துல இப்ப பாக்குற நிலைப்பாட்டுல இருக்கும்போது இந்த நிலைப்பாட்டுல தான் இருக்கும் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனர் கூறினார், விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்றத கேக்குறாங்க. நமக்கும் இருக்கும் இல்லைங்களா? சில சமயம் நமக்கு பிடிக்காது, இருந்தாலும் அதுல நமக்கு கொஞ்சம் ஈடுபட்டு. சில சமயம் இந்த பிள்ளைங்களுக்கு ஜுரம் அடிக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம், இருந்தாலும் அடம் பண்ணியாவது என்ன பண்ணிடுவாங்க, அதை ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு கொஞ்சம் இதுல ஆசைகள் நம்மளுக்கு இருக்கு. அதான் இங்க கேக்குறாங்க, விருப்பமே இல்ல பாபம் பண்றதுல, இருந்தாலும் ஏன் ஈடுபடுறாங்க மக்கள் அப்படின்றத கேக்குறாங்க. அப்ப பகவான் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளால் உள்வாழ்களும் மறைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆசை அதுதான் காரணம். நம்ம விருப்பமே இல்லைனாலும் பாவம் எதுக்காக செய்யறோம்னா
அந்த விஷயத்தின் மேல உள்ள ஆசை அதுதான் நம்மள அப்படியே செய்ய வைக்குது. அது எப்படி இருக்கா அந்த 3 வகையான ஆசை, 3 விதத்துல இருக்கும் ஆசை அளவு. அது என்ன அப்படின்னா, நெருப்பின் மேல உள்ள புகை மாதிரி. நெருப்பு மேல உள்ள புகை நம்ம விளக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லேசா கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணும், அப்படி ஊதணும் அப்படின்னா அது போயிடும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு நம்மளோட ஆசை இருக்கும். ஒரு விஷயம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், வேணாம் இது அதர்மம், நம்மளுக்கு இது வேண்டாம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம மனசு சமாதானம் ஆயிடும். அதே இன்னும் சிலவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஆசை அப்படின்னா, கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி. அது அவ்வளவு ஈஸியா போகாது, கொஞ்சம் பிரயத்தனப்படணும் இல்லைங்களா. கொஞ்சம் சோப்பெல்லாம் போட்டு அந்த ஈரம்லாம் போட்டு அது துடைக்கணும், அப்ப அது கிளீன் ஆகும். அந்த மாதிரி ஒரு சில ஆசைகள் இருக்கும், ஆனா அது தப்புன்னு தெரியும், இருந்தாலும் வேணும் அப்படின்னு மனசு ஆசைப்படும். இருந்தாலும் நம்ம இல்ல அது கூடாது, அது அதர்மம் அப்படின்னு நம்ம சொல்ல அது நம்மளை விட்டு அந்த ஆசை விலகி போயிடும். இன்னொரு சிலவங்களுக்கு எப்படி இருக்கும் ஆசை நிலை அப்படின்னா, கருப்பையை மூடினார் போல. கருப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி யாருக்கு என்ன தீங்கு நடந்தா எனக்கு என்ன, எனக்கு அதை அடையணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பலவந்தமா அந்த ஆசையோட அந்த வீரியத்தினால அவங்க அதர்மம் பண்ணியாவது அந்த ஆசையை அவங்க அடைவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி 3 நிலைப்பாட்டுல ஆசை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளோட மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது நம்ம இந்த ஜட இன்ப புலன் பொருட்கள் மேல வச்சிருக்கிற ஆசைதான் காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இதே நம்ம எதோட கம்பேர் பண்ணிப்போம்னு பார்த்தோம்னா, இந்த நெருப்பின் மேல உள்ள புகைன்றது மனிதர்கள் அவங்களோட நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, சரி தவறு தெரியும், இது வேண்டாம் அப்படின்னா நம்மளால ஈஸியா இருந்து வெளியில வர முடியும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு இது மிருகங்கள் அந்த ஒரு நிலைப்பாட்டோட நம்ம சம்மந்தப்படுத்திப்போம். இது மரம், அதோட நிலைப்பாடு, மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு இந்த ஆசை நம்ம கம்பேர் பண்ணி பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி 3 நிலைப்பாட்டுல ஆசைகள் இருக்கு. அந்த நிலைப்பாட்டுக்கு ஏத்த மாதிரி மனிதன் பாபத்துல ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல தெரிஞ்சுக்கிட்டது, நம்ம எங்க ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். புலனின்ப பொருட்கள், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களும் புலன்கள் பாக்குது, அந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்ம கவனமா இருக்கணும். நமக்கு எது தேவை எது தேவையில்லை அதுல கவனமா இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இங்க என்ன பார்க்கிறோம், ஆசையோட அளவு. நம்ம ஆசைப்பட்டாலுமே புலன்கள்லாம் பாக்குதுன்னு போது ஆசைப்பட இயல்பா வரும், அது இயல்பு, மனிதனோட இயல்பு. அதுலயும் நம்ம என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த ஆரம்பத்திலேயே அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுறது நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். வளர விட்டுட்டா அந்த சைக்கிள்ல வந்துருவோம். ரொம்ப அந்த பற்றுதல் அது கிடைக்காதப்ப கோபம் அப்புறம் நினைவிழந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், பாபத்துல ஈடுபட்டுருவோம். அதனால ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணின்றதுதான் நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிற முக்கியமான விஷயங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3.42 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரசன்னா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. பிரசன்னா பிரபுஜி அன்மியூட் பண்ணலாம். ஆமா மாதாஜி. 42 ஸ்லோகமா? எஸ் மாதாஜி. ஜெய் ஸ்ரீமன்னாராயண. இந்திரியாணி பரண்யாஹுः இந்திரியேभ्यः பரம் மனः மனசஸ்து பரா புத்திः யே புத்தே பரதஸ்து சஹா. சாரி, எனி மிஸ்டேக்? இல்ல மாதாஜி, இது வாசிச்சு கொடுக்குறீங்களா டிரான்ஸ்லேஷனும்? ஆக்சுவலி నేను నాట్ తమిళియన్, తెలుగు. ఓకే మాతాజీ. హరే కృష్ణ మాతాజీ. How to understanding Tamil and I can join. ஓகே மாதாஜி, தேங்க் யூ மாதாஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. ஜட பொருள் அச்சித் விஷயம் இல்லையா, ஜட பொருட்கள் எல்லாம் அச்சித் விஷயம். அதை விட உயர்ந்தது எது, நம்மளோட செயலாற்றும் புலன்கள். அந்த செயலாற்றும் புலன்களை விட உயர்ந்த நிலையில யார் இருக்கா, மனம். சரிங்களா, மனம் புலன்களை விட உயர்ந்தது. மனதை விட உயர்ந்தது என்ன அப்படின்னா புத்தி. அப்புறம் புத்தியை விட உயர்ந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆத்மா. அவனோ ஆத்மா புத்தியை விடவும் உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கான சார்ட் தான் நம்ம இங்க பாக்குறது. அதுக்கு முன்னாடி இதையும் பார்த்துடலாம். நம்ம பார்த்துட்டு கர்மயோகம் இல்லைங்களா, செயல்கள் அப்படின்னு பாக்குறோம். எந்தெந்த நிலைப்பாட்டுல செயல்கள் இருக்கு அதுதான் நம்ம பாக்குறோம். உடல் தளம் அப்படின்னு நம்ம இந்த கர்மீஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, யோகா சார்ட் அப்படின்னு லேடர்னு. அதுல இந்த கர்மீஸ் பொதுவா அவங்களோட நிலைப்பாடு என்னன்னா,
ஈட்டிங், ஸ்லீப்பிங், மேட்டிங், டிஃபெண்டிங் இந்த நிலைப்பாடுல தான் இருப்பாங்க. அப்போ உடல் சார்ந்த செயல்களை செய்யறது உடல் தளம்ன்றது. புலன் அதை வந்து திருப்தி பண்ணிக்கிற நிலைப்பாடு, அது வந்து புலன்களின் தளம். நம்மளோட சென்சஸ் எல்லாம் கிராட்டிஃபை பண்ணிக்கிறது, பிடிச்ச மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிறது இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து புலன்களை திருப்தி பண்ற செயல்கள். மனதை திருப்தி பண்ற செயல்கள் அது என்னன்னா நம்மளோட ஆசைகள், அந்த இது திங்கிங், ஃபீலிங்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா. சிலவங்களுக்கு இந்த இனிமையான பாட்டுலாம் கேட்டா ரொம்ப அப்படியே மனசு அப்படியே சந்தோஷப்படும் இல்லைங்களா. அது மனசுக்கு திருப்தி தரக்கூடிய செயல்கள்ல செய்யற விஷயங்கள் சொல்லுவாங்களா. மனசு என்ன விருப்பப்படுதோ அது மாதிரி நான் செய்வேன்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த அளவுக்குள்ள செயல்கள். அப்புறம் அறிவு சார்ந்த தளம், ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிற செயல்கள்ல ஈடுபடுவாங்க, அது அறிவு சார்ந்த தளம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனா இருக்கலே உயர்ந்த தளம் என்ன அப்படின்னா ஆன்மீகமான செயல்கள், பகவானுக்கு பக்தி சேவைகள் செய்யற செயல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த தளம் தான் இருக்கலே உயர்ந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். உடல் தளம், புலன்களை திருப்தி பண்ணும் தளம் செயல்கள், மனதை திருப்தி பண்ணும் செயல்கள், ஞானத்தை விருத்தி பண்ணும் செயல்களை எல்லாத்தையும் விட பக்தி, பகவானுக்கு நம்ம பக்தி செய்யறோம்ங்களா, அந்த செயல்கள் தான் இருக்கலே சிறந்தது அப்படின்றத பாக்குறோம். இப்ப இந்த சார்ட் வந்து இந்த ஸ்லோகத்துக்கான சார்ட். ஜட பொருள்களை விட புலன்கள் உயர்ந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, புலன்களை விட மனம் உயர்ந்ததுன்னு, அதற்கான சார்ட் தான் இது. இப்ப பாத்தீங்கன்னா இது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட சரீரம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த சேரியட் மாதிரி, இந்த ரத்தம் மாதிரி சரிங்களா. இப்ப இந்த ரத்தத்துல என்ன இருக்கு, 5 குதிரைகள் இருக்கு, அப்புறம் அந்த குதிரைகளை கட்டி இருக்கிற கயிறு இருக்கு, அப்புறம் ஒரு டிரைவர் இருக்காங்க, அப்புறம் ஒரு பேசஞ்சர் இருக்காங்க. இதே மாதிரிதான் நம்மளோட சரீரமும் 5 குதிரைகள் மாதிரி 5 புலன்கள் நமக்கு இருக்கு. கண்ணு, மூக்கு, காது, தொடுப்புலன் இதெல்லாம் இருக்கு, வாய், இந்த மாதிரி. மனம் அப்படின்றத இந்த கயிறு, புலன்களை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற அந்த கயிறு. அதுக்கப்புறம் இந்த டிரைவர், அவங்கதான் இன்டெலிஜென்ஸ், அவங்க கைட் பண்ணுவாங்க மனதை. மனம் வந்து ஒரு விஷயத்த ஆசைப்படும், இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்லும் இது வேண்டாம், இது அதர்மம், இது தர்மம் அப்படின்றது சொல்லும் இல்லைங்களா. அந்த வகையில மனதை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது இன்டெலிஜென்ஸ். அப்புறம் யாரு டிராவல் பண்றாங்க இந்த சரீரத்துல, ஆத்மா இல்லைங்களா. ஆத்மா தான் உயர்ந்தது அப்படின்றத பாக்குறோம். இப்ப இந்த ஒரு சேரியட் நம்ம எடுத்துக்கிட்டாலே, இப்ப நம்ம வந்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு சேரியட்ல, குதிரை வண்டியில நம்ம போறோம்னா, குதிரைகள் அந்த டிரைவரோட கட்டுப்பாட்டுல இருந்து நம்ம வந்து டிராவல் பண்ணோம்னா நம்ம போய் அடைய வேண்டிய மார்க்கத்தை நம்மளால நல்லபடியா அடைய முடியும். பயணமும் நல்ல பாதுகாப்பானதா இருக்கும். இதே புலன்கள் கண்ட்ரோல்ல இல்ல, டிரைவரோட கண்ட்ரோல் இல்ல அப்படின்னா என்ன ஆகும், அந்த ஜேர்னியும் வந்து பாதுகாப்பு இல்லாததா இருக்கும். ஒண்ணு, அடைய வேண்டிய மார்க்கத்தையும் நம்மளால அடைய முடியாது இல்லைங்களா. அதே மாதிரிதான் நம்மளோட புலன்கள், மனம் எல்லாமே இன்டெலிஜென்ஸோட கண்ட்ரோல்ல இருந்து, இன்டெலிஜென்ஸ் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கணும், நம்ம சாஸ்திரத்துல நம்ம நல்லா தெளிவா இருந்து அந்த முறையில நம்ம வாழ்க்கை நம்ம நல்லபடியா பகவத்கீதையில பகவான் சொன்னபடிக்கு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளோட ஜேர்னி என்ன ஆகும், ஆத்மா இந்த சரீரத்துல இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், பகவானை அடையும் அப்படின்றது அங்க தாத்பரியம். இதே வந்து புலன்கள், மனம்லாம் இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோல் எல்லாம் இல்லாம இருந்தது அப்படின்னா நம்ம அடைய வேண்டிய மார்க்கத்தை, பகவானை நம்மளால அடைய முடியாது. நம்மளோட ஜேர்னி என்ன ஆயிடும், ஆபத்துலதான் முடியும். பிறப்பிறப்பு சுழற்சியிலே நம்ம தங்கிடுறோம் இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா நம்ம புலன்கள், மனம் இதெல்லாம் நம்ம ரெகுலேட்டட் லைஃப், நம்ம பொதுவா எங்கேயுமே நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஒரு ரோட்ல டிராவல் பண்றோமா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்களா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இன்னைக்கு இத்தனை மணிக்கு ஸ்கூல் ஆரம்பிக்குது, இத்தனை மணிக்கு முடியுது, இன்னும் யூனிஃபார்ம்ல எல்லாரும் ஒழுங்கா வரணும், அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த முறையில இருந்தாதான் அது பார்க்கவும் நல்லா இருக்கும், நல்ல ஒரு தெளிவும் இருக்கும். இப்ப இதெல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாத இடம் எல்லாமே எப்படி இருக்கும், ரொம்ப மெஸ்ஸப்பா இருக்கும் இல்லைங்களா, புரிதல் இல்லாம இருக்கும். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கைன்றது செல்ஃப் டிசிப்ளின்டா, பகவான் சொன்னபடிக்கு அது எப்படி இருக்கணும், பகவான் சொன்னபடிக்கு டிசிப்ளின்டா நம்ம வாழ்க்கை நம்ம வாழும்போது அது சரியான மார்க்கத்துல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாம தெளிவா நம்ம வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். அந்த வகையில் தான் நம்மளுக்கு பகவான் பகவத்கீதை மூலியமா நமக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, உபதேசம் கொடுக்குறாங்கன்றத நம்ம பாக்குறோம். அதை நம்ம அவசியம் என்ன பண்ண, நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணும்போது நம்ம அடைய வேண்டிய பகவானை நம்மளால நல்லபடியா அடைய முடியும். இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்ற அபாயத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, எப்படி பண்ணணும், செயல்கள் தான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட புலன்கள், மனம் எதுவுமே கண்ட்ரோல்ல இருக்காது இல்லைங்களா. எப்பயுமே ஆக்டிவா இருக்கக்கூடிய மனம், புலன்கள் இல்லைங்களா. ஆசைப்படாம இருக்க முடியாது, புலன்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை நம்ம எப்படி நம்ம வந்துட்டு என்கேஜ் பண்றது
அப்படின்னு பார்த்தோம்னா பக்தி மார்க்கத்துல நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை இப்ப கண் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், பகவானோட விக்கிரகத்தை நல்லபடியா தரிசிக்கணும். கோயிலுக்கெல்லாம் போறோம் அப்படின்னா நம்மளோட மெயின் எய்மே என்னது, பகவானை கண் குளிர பார்த்து மனசுல நம்ம நிலை நிறுத்திக்கணும். வீட்டுல வந்து எவ்வளவு நேரம் வேணாலும் தியானம் பண்ற அளவுக்கு அன்னைக்கான அலங்காரம் நம்மளோட மனசுல பதியணும். அந்த அளவுக்கு நம்ம கண் குளிர பகவானை தரிசிக்கணும். அதே மாதிரி வீட்டுல உள்ள அச்சா விக்கிரகங்கள் இதெல்லாம நம்ம மனசுல நிலை நிறுத்திக்கணும். அதே மாதிரி நம்ம பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நல்லபடியா ஸ்லோகங்கள்லாம் வாசிக்கிறது டிரான்ஸ்லேஷனோட அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி கண்ணை வந்து நம்ம என்ன பண்ணணும், பகவானை தரிசிக்கவும் வேதங்களை படிக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். மூக்கு அப்படின்னும் போது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வஸ்துக்கள், துளசி இல்லைங்களா, பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச துளசி, அப்புறம் தூப தீபங்கள், அதுக்கப்புறம் பூக்கள் இதெல்லாம் நம்ம முகர்ந்து பார்க்கறதுக்காக. அப்படி முகர்ந்து பார்க்கும்போது நம்ம கிட்ட அந்த ஒரு புத்துணர்வு ஏற்படும் இல்லைங்களா, நம்மள பியூரிஃபை பண்ணும். கோயிலுக்குள்ள நம்ம டயர்டா போனாலும் நம்மளுக்கு என்ன ஆகுது, புத்துணர்ச்சி வருது. எதனால, அங்குள்ள அந்த தூப தீபங்களோட ஸ்மெல் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பகவானுக்கு அர்ப்பணிச்ச துளசி பூக்கள்னால நமக்கு என்ன ஏற்படுது, புத்துணர்வு ஏற்படுது இல்லைங்களா, ஒரு ஃப்ரெஷ்னஸ். அந்த அளவுக்கு நம்மளோட அந்த மூக்கின் நுகர்தல் அது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து குமாரர்களை நம்ம உதாரணமா நம்ம எடுத்துப்போம். என்னன்னா அவங்க வந்து 4 பிரம்மா வந்து உருவாக்குவாங்க. பகவான் பிரம்மா உருவானவொடனே யார் உருவாக்குவாங்கன்னா 4 குமாரர்கள் உருவாக்குவாங்க. அவங்கள வந்து சிருஷ்டி பண்றதுல உதவி பண்ண சொல்லுவாங்க பிரம்மா, உலகத்தை சிருஷ்டி பண்றதுக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, இதெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சாலும், கிரியேஷன்ல ஹெல்ப் பண்ணாலும் கடைசி என்னது, பக்தி பண்ணி பகவானை தானே அடையணும். அதுக்கு நாங்க எதுக்கு இதெல்லாம் செய்யறது, நாங்க எடுத்த உடனே நாங்க பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இந்த பக்தி அப்படின்றது, இந்த நாலேஜ் எப்படி வந்தது அப்படின்னா, துளசியை வந்து அவங்க முகர்ந்தாங்களாம். அந்த முகர்ந்த அந்த ஒரு நொடி பொழுது அவங்களுக்கு அந்த டிரான்செண்டல் நாலேஜ் அவங்களுக்கு கிடைச்சு அவங்க பக்தி மார்க்கத்துக்கு தன்னை கொண்டு போயிட்டாங்க அப்படின்றத நம்ம பாகவதத்துல வேதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காதுன்றது பகவானை பத்தி கேட்கறதுக்காக. சரிங்களா. ஏன்னா நம்ம ஆன்மீகத்துல நம்ம வந்துட்டு முதல் படி எப்படி நான் உடல் அல்ல ஆத்மான்ற நம்ம பாக்குறோமோ, அதே மாதிரி கேட்கும் நிலைப்பாடுதான் ஆரம்ப நிலைப்பாடு. ஏன்னா நம்ம ஒரு அறியாமையில இருப்போம் இல்லைங்களா. அப்ப நம்ம சாஸ்திரத்தை கேட்க கேட்க, பகவத்கீதை பாகவதத்தை கேட்க கேட்க நமக்குள்ள உள்ள அந்த அறியாமை விலகி விலகி நம்ம கிட்ட என்ன ஏற்படும், தெளிவு ஏற்படும், ஞானம் ஏற்படும் இல்லைங்களா. அப்ப இருள் விலகி வெளிச்சம் அப்படின்றது. ஏன்னா நம்ம நல்ல ஆழ்ந்த உறக்கத்துல இருந்து நம்மள எழுப்புறது கேட்கும் திறன் தான் இல்லைங்களா. சத்தம் கேட்ட நம்ம உடனே ஏஞ்சிடும் ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாலும். அப்ப அந்த மாதிரி நம்ம கேட்கும்போது, கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பகவானை பத்தி நம்ம கிட்ட உள்ள அந்த அறியாமை விலகி விலகி நமக்கு பியூரிபிகேஷன் கிடைச்சு நம்ம பக்தியில சிறந்து வருவோம். அந்த வகையில் நம்ம நிறைய கேட்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்னலாம் கேட்கலாம், பகவத்கீதை பாகவதம் கேட்கலாம், பகவானை அந்த நாம சங்கீர்த்தனம், அப்புறம் வந்துட்டு பஜன்கள், கீர்த்தனைகள் இதெல்லாம் நம்ம நிறைய கேட்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் கை கால் இந்த புலன்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், தொடு புலன் இல்லைங்களா, அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா பகவானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் பண்றது, பிரசாதம் செய்யறது, அர்ச்சனைகள் பண்றது, அப்புறம் பகவான் கோயில வலம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவசியம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வாய் 2 வேலை இல்லைங்களா. வாய்க்கு என்னன்னா, ஒண்ணு வந்து சாப்பிடணும் செயல், அது வந்து பிரசாதமா எடுத்துக்கணும். அதுக்கான காரணத்தை நம்ம இப்பதான் பார்த்தோம் சரிங்களா. அப்ப நல்ல சாப்பிடலாம், ஆசை தீர சாப்பிடலாம். ஆனா பகவானுக்கு நன்றிகள் சொல்லிட்டு ஆஃபர் பண்ணிட்டு நம்மள அன்பையும் பக்தியும் சமர்ப்பணம் ஒரு கிஃப்டா. இப்ப நம்ம குழந்தைங்களுக்கே வந்து நம்ம ஏதோ ஒண்ணு வாங்கி நம்ம அன்பை எப்படி வெளிப்படுத்துறோம், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்குறோம் இல்லைங்களா. அது நம்மளோட அன்பின் வெளிப்பாடு. அந்த மாதிரி நம்மளோட அன்பையும் பக்தியும் நம்ம பகவானுக்கு பிரசாதத்தின் மூலியமா நம்ம வெளிப்படுத்துறோம். அப்ப அந்த நம்ம எடுத்துக்கும்போது நமக்கு பியூரிஃபிகேஷன், பகவானுக்கும் என்னது அன்பு நம்ம மேல இல்லைங்களா. அந்த வகையில் அதுக்கப்புறம் இன்னொன்னு பேசுறது, பகவானோட புகழ நம்ம பாடுறது, நாம ரூப குண லீலைகளை பத்தி நம்ம நிறைய பேசுறது. அதே மாதிரி நம்ம கலியுக தர்மம் ஹரிநாம சங்கீர்த்தனம், அதனால நம்ம நிறைய பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது. இந்த மாதிரி நம்மளோட புலன்களை என்ன பண்ணணும், இந்த ஜட புலன் இன்ப விஷயங்கள்ல இருந்து விலக்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பகவான் மேல நம்ம ஈடுபடுத்த. அப்புறம் இன்னொன்னு முக்கியமா மனம் ஆசைப்படாம இருக்காது இல்லைங்களா. அந்த மனத்தை நம்ம என்ன பண்ணணும், ஆசைப்பட வைக்கணும். வாலண்டியரா நம்ம என்ன பண்ணணும், கட்டாயப்படுத்த நம்ம ஆசைப்படணும். யாரு மேல,
கிருஷ்ணர் பகவான ஆசைப்படணும். எப்பயும் அவங்களுக்கு திருப்தி பண்ற அளவுக்கு ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தை எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஆசை இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட சேவை பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட பகவானையே ஆசைப்படணும். அப்படி நம்ம பகவானை மனசுல நிறுத்தி ஆசைப்பட்டு நம்ம புலன்களை நம்ம பகவானுக்காக நம்ம என்கேஜ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா பக்தி யோகத்துல நிஷ்காம கர்ம யோகத்துல ஈடுபட்டு நம்ம செயல்கள் எல்லாமே பகவானுக்கான செயல்களா இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த வகையில நம்ம செயல்களை நம்ம ஒரு பந்தப்பட்ட செயல்கள்ல இருந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களா செஞ்சு நம்ம இந்த ஜட உலகத்திலிருந்து விடுதலையாகி பகவானை அடையணும் அப்படின்றதான் கர்ம யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். செயல்களின் யோகம் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தது. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஓம் கிருஷ்ண. தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாமோ. द्वितीयोऽध्यायः सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம இன்னைக்கு 3வது அத்தியாயம் பார்த்தோம். துரத்தல் அல்லது செயல், அது பார்த்தோம். ஏக்கமத்த நிஷ்காம கர்மயோகம் ஞான யோகம் பத்தி நியத்தம் குரு கர்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் பார்த்தோம். கர்ம காண்டம் கர்மயோகம் பிரவர்த்தித்த தம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் பார்த்தோம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் பார்த்தோம். தாசரதி சிரேஷ்டன்ற ஸ்லோகத்தின் மூலமா மிகப்பெரிய எதிரி ஆசை அப்படின்றத பார்த்தோம். இக வைரினம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா இதெல்லாம் நம்ம இன்னைக்கு கர்மயோகத்துல தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், பகவானோட உபதேசங்கள். நம்ம மறுபடியும் நாளைக்கு ஞான யோகத்துல நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதா நம்ம பாவனி பேஷி நம்ம அனந்த கோடி வருஷம் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.